எங்களோட கம்பெனியில் இன்னும் கொஞ்சம் புதிய வண்டி கொண்டு வந்திருக்காங்க. இது ஃபுல்லாக XXL 29.5 டன் ட்ரக் செசி. அது டாட்டா டைவோ. இந்தியாவில் இருக்கிறதும் வந்து டாட்டா ட்ரெய்லர் தான். இந்த வாரங்க ஒன்றுக்குமே பிளேட் நம்பர் இல்லை. ஆனால் அதுவும் டாட்டா டைவோ தான். ஆனால் டைவோன்ற பேர்லாம் வந்திருக்கு. டைவோ மேக்ஸிமோஸ். ஆனால் வெஜ்ஜு வந்து டாட்டாவும் இருக்குது. அதில் இதெல்லாம் கொரியா உண்ட வண்டி. எல்லாம் கொரியா டாட்டா டைவோஸ். ஆனால் இதை நார்மலாக பார்க்கும்போது டைவோண்டு தான் தெரியுது. அங்கே உள்ள அது ஹார்பரில் இருந்து வந்த பேப்பரில் மென்ஷன் பண்ணியிருக்குது. அந்த வண்டியில் முன்னுக்கு இருக்கிறத பார்ப்பீங்க. இந்த பேப்பரில் பார்ப்பீங்க டாட்டா டைவோண்டு மென்ஷன் பண்ணியிருக்குது.